வண்டி ரோலிங்கில் இருக்கும்போது வர சவுண்டை பாருங்கள். இந்த ப்ராப்ளம் மேஜராக கிளச் அசம்பிளிலேருந்து வரும். பல்சரை பொறுத்த வரைக்கும் UG 3, 4, 5ன்னு வந்துருச்சு. அதுலேயும் சிங்கிள் டிஸ்க்கு டபுள் டிஸ்க்குன்னு மாடலுக்கு ஒவ்வொரு மாடலுக்கும் பார்ட் நம்பர் மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ வண்டியிலேருந்து கலட்டின கிளச் ஹவுசிங்கை பாருங்கள். பின்னாடி ஒரு கியர் கொடுத்துருப்பாங்க. இந்த இன்ஜினுக்கு ஆக்சுவலாக வர அசம்பிளியில் பின்னாடி கியரே வராது. இப்படி மாற்றி போடுறதுனால கிளச் ஷாஃப்ட்டில் கிளியரன்ஸ் இஷ்யூ வரும். ஸ்பெசிஃபிக் மாடலுக்கு வர பார்ட் நம்பர் யூஸ் பண்ணுறதுனால சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் ப்ராப்ளம்லாம் நம்ம கம்மி பண்ணலாம். இப்போது அந்த இஷ்யூ அரெஸ்ட் ஆகிடுச்சு. இது ஒரு சின்ன அவேர்னஸ் வீடியோ உங்களுக்காக. தேங்க்யூ.